Hare Krishna. Audio and video clear irukka? Irukku Mataji. Okay ma. Hare Krishna. ISKCON Mangaluru இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள், ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. இப்போ வந்து கிளாஸ் நம்ம இன்னைக்கு வந்து பகவத்கீதை வகுப்பு, பகவத்கீதை 18 நாள் வகுப்பு இருக்குது. ISKCON மங்களூரு சார்பாக உங்களை எல்லாரும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே வந்து 11 படிக்க, இன்னைக்கு டே 11. ஆனால் வந்து சாப்டர் 9 கண்டினியூ பண்ண போகிறோம். நேற்றுக்கு ஹாஃப் தான் பண்ணியிருக்கோம், இன்னைக்கு பாக்கி கண்டினியூ பண்ணலாம். ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்திய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷாலாகாய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நேத்திக்கு இந்த சாப்டர் ஆரம்பிச்சாச்சு. சாப்டர் 9 ராஜவித்யா ராஜகுத்திய யோகம். அதை ஒரு ரீகேப் கொஞ்சம் போல என்ன படிச்சிருக்கோங்கிறத சொல்லிடுறேன். நேத்திக்கு வந்து கொஞ்சம் போல ஒரு பகவத்கீதையின் ஆரம்பத்திலேயே முதல் அத்தியாயம் புத்தகத்தின் மற்ற பகுதிகளுக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஒரு அறிமுகமாகும். மற்றும் 2வது 3வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்ட ஆன்மீக அறிவு ரகசியமானது என்று அழைக்கப்படுகிறது. 7வது மற்றும் 8வது அத்தியாயங்களில் விவாதிக்கப்பட்ட தலைப்புகள் குறிப்பாக பக்தி சேவையுடன் தொடர்புடையவை. மேலும் அவை கிருஷ்ண உணர்வில் அறிவொளியை கொண்டு வருவதால் அவை மிகவும் ரகசியமானவை என அழைக்கப்படுகின்றன. ஆனால் 9வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ள விஷயங்கள் கலப்பற்ற தூய பக்தியுடன் தொடர்புடையவை. இந்த சாப்டர் ராஜவித்யா ராஜகுத்தியாங்கிறதுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ரொம்ப மோஸ்ட் சீக்ரெட், தூய பக்தியுடன் தொடர்புடையவை. எனவே இது மிகவும் ரகசியமானது என்று அழைக்கப்படுகிறது. ஓகே, இதெல்லாம் நேற்றுக்கு பார்த்துட்டோம் இந்த ஸ்லோகங்கள்லாம். வேதங்களை பெய்து சோமரசத்தை பெண்ணில் மறைமுகம் வழிபுரிய இதன் மூலக அவர்கள் விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்த லோகத்தில் பிரிவு எடுத்து அங்கே தேவ சோகங்களை அனுபவிக்கிறார்கள். ஓகே, சொர்க்கலோகத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் என்ன பண்ணுறான், தேவலோகத்தை அடையணுங்கிறதுக்காக அவள் வந்து அது பேர் என்ன, எல்லாவற்றையும் மறைமுகமாக அவளை வழிபட்டு நம்ம அந்த இடத்துல அடைய முடியும். அப்படி அடைஞ்சாக்க என்ன ஆகிறது, நம்ம போக முடியும், தேவலோகத்துக்கு போயிடலாம். அங்கே போனால் நல்லதை அனுபவிக்கலாம். ஆனால் அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த பிறவி இருக்கணும். இந்த சைக்கிளில் போட்டு இந்த படங்கள் மேலேருந்து மறுபடியும் கீழே வந்து கீழேருந்து மறுபடியும் மேலே, அதாவது இந்த ஜெயிண்ட் வீல் படமும் அதுக்கு தான் போட்டிருக்கு. அந்த மாதிரி நம்மளை வந்து மேலேருந்து கீழே போயிட்டு கீழேருந்து மேலே போகிறோம், மேலேருந்து மறுபடியும் கீழே வரும். இந்த மாதிரி இந்த சைக்கிள் ரொட்டேஷன் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி இதுங்காமல் கிருஷ்ணர் எல்லாருக்கும் லார்ட் சுப்ரீம்ங்கிறது வந்து கிருஷ்ண பகவான். அவரை நினச்சி நம்ம வழிபட்டோம்னாக்க நம்ம வந்து இந்த உலகத்தில் மறுபடியும் ரீபர்த்துங்கிறதே நமக்கு கிடையாது. ஓகே, சொர்க்கலோகத்தில் அந்த அத்தகைய பரந்த சுபோகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கிறார். இவ்வாறு புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பையே அடைகிறார்கள். ஓகே, எஸ்மா 9.22 படிங்கம்மா சங்கரி மாதாஜி. எஸ் மாதாஜி. அனன்யாஸ் என்ன மாதாஜி? படிங்க. அனன்யாஸ் சிந்தியந்தோ, அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பிரயுஸ்பாசதே
तेषां नित्यापि युक्तातां योगक्षेमं वहाम्यहम्. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீதும் தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நிச்சயமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கிறேன். என்ன சொல்றாரு இந்த இதுல? மேலுலகங்களுக்கு உயர் பெறுபவர் நீண்ட ஆயுளையும் பல புலனின்பதற்கான சிறந்த வசதிகளையும் அனுபவிக்கிறார். ஆனால் அதை அனுபவிச்சு வச்சுட்டு ஏற்றமும் கீழே மறுபொழுதும் என்று அந்த சூழல் அகப்பட்டுக்கிறான். இந்த ராட்னத்தில் அமர்ந்திருப்பது போல போன ஸ்லோகத்தை படித்தோம். இந்த ஸ்லோகத்தில் 22ல் எப்படி படிக்கிறோம்னா, பூரண கிருஷ்ண உணர்வை அடையும் போது துன்பமயமான கட்டுண்ட வாழ்வில் மீண்டும் வீழ்ச்சி அடையாமல் பகவான் அவரை பாதுகாக்கிறார். ஓகே, மறுபடியும் நம்ம இதில் இந்த உலகத்துக்கு வந்து இந்த கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்காமல் இருக்கணும்னா கிருஷ்ண பகவான் வந்து அவர் நம்மளை பாதுகாக்கிறார். எஸ்மா 23 படிங்க. எஸ் மாதாஜி. ये पन्न देवता भक्ता यजन्ते शत्रयान्विता ते भीमां एव कौन्तेय यजन्ति विधि पूर्विकम्. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகிறார்கள். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செயல்படுவதாகும். ஸோ மற்ற தேவரெல்லாம் வணங்கல, அவெல்லாம் வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகிறார்கள். ஏன்னா எல்லாருக்கும் மற்ற தேவர்களுக்கெல்லாம் இது கொடுக்கறது, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது இவர் தான். ஸோ ஹீஸ் அ சுப்ரீம் பவர் இல்லையா? அதனால அவெல்லாம் குந்தியின் மகனே, அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செயல்படுவார். அவெல்லாம் உண்மையில் என்னை மட்டும்தான் வழிபடணும் அப்படிங்கிற என்னை வழிபட்டாக்க அந்த தேவர்களை வணங்குறதுக்கு சரியா சமமாகும் அப்படிங்கிறார். ஓகே, 25 படிங்கம்மா. எஸ் மாதாஜி. யாந்தி தேவ வர்த்தாதே வான் ரித்தூன் யாந்தி பிரித்வத்ராஹ பூதானி யாந்தி பூஜேஸ்யா யாந்தி மத்யாஜினோ விமாம். ஒரு நிமிஷம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வார்கள். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பார்கள். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனேயே வாழ்வார்கள். ஓகே, அவரை வழிபட்டாக்க, தேவர்களை வழிபட்டாக்க தேவலோகத்தில் பிறக்கலாம். பூதங்கள் வழிபடுறா பூதங்களுக்கு நடுப்புற போய் பிறப்பா. கிருஷ்ண பகவானை விழுந்தாக்க அவருடைய எப்போதும் கிருஷ்ணருடைய இருக்கலாம். கிருஷ்ணர் இருக்கிற லோகம் என்ன? கிருஷ்ணலோகம் அல்லது கிருஷ்ணலோகம் என்று சொல்லலாம், இல்லை கோலோக பிருந்தாவன் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. எஸ், இந்த ஸ்லோகம் படிங்கம்மா. 9.26 படிங்க. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தாய பக்ஷதி தத்தகம் பக்த்யுபக்ருதம் அஷ்னாமி பிரததாத்மனஹ. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இந்த சாப்டர்ல 2 ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 9.2ல ராஜவித்யா ராஜகுஹ்யம் ஒன்று சொல்லியிருக்கேன். இப்போ இது 9.26, இதுவும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதுக்கு வந்து அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதை நான் இருக்கிறேன். அவன் வந்து நீங்கள் வந்து இப்போ பிரமாதமாக பகவானுக்கு அதை முடிச்சு பண்ணணும், பெரிய பெரிய மாலையெல்லாம் வாங்கி போடணும், 500 rupees செலவழிச்சு அதான் இன்னைக்கு பூஜை பண்ண முடியும் அப்படின்லாம் நம்ம நினச்சிக்கு பண்ணுறோம் இல்லையா? அதெல்லாம் அவசியமே இல்லை. ஏதோ உங்கள் வீட்டு கார்டனில் இருக்கிற 2 பூவை எடுத்துன்னு வாங்குவோம், அங்கே இருக்கிற 2 துளசி இலை பிரிச்சுன்னு வாங்குவோம், ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துன்னு போவோம், வீட்டில் இருக்கிறது நம்ம பழம் இப்படி சாப்பிட்றோம், ஏதாவது 2 வாழைப்பழமோ 2 ஒரு ஆப்பிள் ஏதாவது அதை வச்சாலே எனக்கு போதுங்கிற இந்த ஸ்லோகம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதுக்கு நான் வேர்ட் பை வேர்ட் மீனிங் கொடுத்துட்றேன், அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத் அகம் பக்தியுபகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மன. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் இருக்கிறேன் அப்படிங்கிற. அப்படின்னா என்ன? பத்திரம் அப்படின்னாக்க, ஒரு நிமிஷம், பத்திரம்னா இலை, புஷ்பம்னா பூ, ஃபலம் அப்படின்னா பழம், தோயம்னா நீர். தோயம்ங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு, வாட்டருக்கு நீர் அப்படின்னு சொல்றேன். தோயம். யாரேனும் மே எனக்கு பக்தியா பக்தியுடன் பிரயச்சதி படைக்கின்றானோ தத் அதை அகம் நான் பக்தி உபகிருதம் பக்தியுடன் படைக்கப்பட்ட பக்தி உகிருதம்
பக்தி உபகிருதம் அப்படின்னா பக்தியுடன் படைக்கப்பட்ட. அஷ்னாமி ஏற்கிறேன். பிரயத்த ஆத்மன தூய மனமுடையவனிடமிருந்து. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதை நான் ஏற்கிறேன். கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவது புத்திசாலி மனிதனுக்கு அவசியமானதாகும். அவன் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் ஆனந்தமயமான நித்திய உலகில் நிரந்தர மகிழ்ச்சியை அடைய முடியும். அத்தகைய வியக்கத்தக்க பலனை அடைவதற்கான வழிமுறை மிகவும் எளிதாகும். எந்த தகுதியும் இல்லாமல் ஏழைகளின் ஏழைகளாக விளங்குபவனும் இதனை பயிற்சி செய்ய முடியும். இதற்கு தேவையான ஒரே தகுதி என்ன? ஒரே தகுதி அவர்கிட்ட நம்ம அவர்கிட்ட போய் நம்ம அவரை பகவானை ஏற்றுக்கணும்னா அவரும் வருவார் அப்படின்னா அதுக்கு ஒரே தகுதி நமக்கு என்ன வேணும்? பகவானின் யாருக்காவது தெரியுமா? பக்தி வேணும். பகவானின் தூய பக்தனா இருக்கணும். பகவானிடம் தூய பக்தனாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமே. ஒருவர் யார் என்பதோ அவரது நிலை என்ன என்பதோ பொருட்டல்ல. ஒரு இலையோ சற்று நீரோ பழமோ நேர்மையான அன்புடன் பரமபுருஷருக்கு படைக்கப்படும் போது அதனால் திருப்தியுற்று அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். இந்த வழிமுறை இவ்வளவு எளிதானதாகும். இவ்வாறாக அகிலம் முழுவதும் பொருந்தக்கூடியதாகவும் எளிமையானதாகவும் இருப்பதால் கிருஷ்ண உணர்வை ஏற்பதில் யாரும் எந்த தடையும் யாருக்கும் இருக்க முடியாது. இந்த எளிமையான வழிமுறையின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து நித்தியம் ஆனந்தம் மற்றும் அறிவு நிரம்பிய மிக உயர்ந்த பக்குவமான வாழ்க்கை அடைவதற்கு விரும்பாத முட்டாள் யாரா இருக்க முடியும்? ஒத்துரும் இருக்க மாட்டார். கிருஷ்ணர் அன்பான சேவையை மட்டுமே விரும்புகிறார், வேறு எதையும் அல்ல. கிருஷ்ணர் தன் தூய பக்தனிடமிருந்து ஒரு சிறு பூவை கூட ஏற்றுக்கொள்கிறார். பக்தன் அல்லாதவரிடமிருந்து அவர் எந்த படைப்பையும் ஏற்படுவதில்லை. அவர் தன்னில் முழுமையானவர் என்பதால் யாரிடமிருந்தும் அவருக்கு எந்த தேவையும் இல்லை. இருப்பினும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள்வதற்காக தனது பக்தன் படைப்பவற்றை ஏற்றுக்கொள்கிறார். கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலை. கிருஷ்ணரை அணுகுவதற்கான ஒரே வழி பக்தி தொண்டை என்பதை வலுவாக வலியுறுத்துவதற்காக பக்தி என்னும் சொல் இந்த ஸ்லோகத்தில் இருமுறை உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. பிராமணன், பண்டிதன், மிகச்சி பெரிய செல்வந்தன், சிறந்த தத்துவவாதி முதலிய இதர நிலைகள் படைப்பவற்றை ஏற்கும்படி கிருஷ்ணரை தூண்ட முடியாது. பக்தி என்னும் அடிப்படை கொள்கைகள் இல்லாவிடில் யாராக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் அதை ஏற்கும்படி பகவானை தூண்ட முடியாது. பக்தி ஒருபோதும் காரணத்தை உடையது அல்ல, வழிமுறை நித்தியமானது. இது பூரணத்தின் தொண்டில் செய்யப்படும் நேரடி செயலாகும். அதனால நம்ம பக்தியோட பண்ணினாக்க அவர் எல்லாத்தையும் ஏற்றுப்பாரு பகவான்கிறது இதுல இருந்து தெரிஞ்சு போயிடுது இல்லையா? அதனால நீ பெரிய பெரிய பணக்காரனா டெய்லி வடை பாயசம் எல்லாம் பண்ணி நம்ம நேவேத்தியம் பண்ணாதான் பகவான் ஏற்றுப்பார்னு நினைச்சு பிரமாதம் நான் பண்றேன் அப்படின்னு ஷோ ஆஃப் பண்றதுக்காக பப்ளிசிட்டிக்காக எல்லாருக்கும் பண்ணி பிரமாதமா பண்ணிட்டு இருந்தாக்க அதெல்லாம் அவர் ஏற்றுக்க மாட்டார். உங்க மனசுல தூய பக்தி இல்லைன்னா, தூய பக்தி இருந்துன்னா அதெல்லாமும் பண்ணினா தப்பு இல்லை. தூய பக்தி இல்லைனாக்கா அதெல்லாம் வேஸ்ட். அதனால தூய பக்தனா இருந்துட்டு உங்ககிட்ட நீ ஏழைக்கும் ஏழையா இருந்தா கூட கவலையே, அவர் அதை பத்தி கவலைப்பட மாட்டார். உங்ககிட்ட ஒரு கிளாஸ் வாட்டர் தோயம், கொஞ்சம் ஒரு 2 வாழைப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள், என்ன இருக்கும், ஒரு சாத்துக்குடி பழம், இல்லைன்னா அவருக்கு பிடிச்ச கொய்யா பழம், இந்த மாதிரி என்னென்ன ஏதாவது 2 வச்சு நேவேத்தியம் பண்ண போறோம். அப்புறம் அந்த வாட்டரை வைக்கும் போது நல்ல பியூர் கிளாஸ்ல வைக்கிறோம். அதாவது நம்ம யூஸ் பண்ணாத ஏச்ச பண்ணி குடிக்காம அவருக்குன்னு பகவானுக்குன்னு அதை வச்சுக்கணும். எதை வச்சாலும் ஒரு தாம்பாளத்தில் நேவேத்தியத்துக்கு எடுத்துட்டு போறோம் இல்லையா, அந்த தாம்பாளமும் தட்டும் அவருக்குன்னு பகவானுக்குன்னு தனியா வச்சுக்கணும். ஓகே. பத்திரம் அதே மாதிரி பத்திரமும் அதே தான். புஷ்பம், ஃபலம், தோயம். பத்திரம் இலை, புஷ்பம் பூ. இலைனா என்ன இலை? துளசி இலை. புஷ்பம், ஃபலம், தோயம். ஓகே. இது எல்லாத்தையும் இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது 9.26. ஓகே. எஸ் மா, 9.27 படிங்க. எஸ் மாதாஜி. ஓ, கமலா மாதாஜி வந்துட்டாங்க. கமலா மாதாஜி வந்துட்டாங்க. ஓகே, நீங்க படிங்க. யார் வேணாலும். கரோஷி யத் அஸ்னாஷி யஜுஹோசி ததாஷி யத் தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படிக்கிறாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நீங்க என்ன நம்ம ஒரு காரியம் பண்றோம், காத்தால இருந்து இப்ப பகவத்கீதா கிளாஸ் போறோம், இந்த பகவத்கீதா படிக்கணும்,
ஓ பகவானே உன்னை நினச்சின்னு தான் நான் அந்த கிளாஸ் படிக்க வரேன் அப்படின்னு எதில் எடுத்தாலும் அவரை நினச்சிக்கணும். நம்ம அவ்வளோதான். அவருக்கு அர்ப்பணமாக நினச்சின்னு பண்ணு. ஒரு காரியம் செய்யணும், கடமையை செய்ப்பா. அவன் அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாரு அவர்? அதுக்கு நீ போய் போர் பண்ணு, உன்னோட குல தர்ம தொழில், நீ சத்திரியன், நீ போர் புரியணும். அதனால நீ எந்த காரியம் பண்ணாலும் அது எனக்காக நீ அது பண்ணு, பண்ணிட்டு அதுக்கு நான் உனக்கு பலனை நான் பார்த்துக்கிறேன், நீ எனக்கு என்ன நினைச்சுன்னு நீ பண்ணு அப்படிங்கிறார். அதனால என்ன சாப்பிட்டாலும் நம்ம ஏதாவது ஒன்று சாப்பிட்றோம், அது உடனே என்ன பண்ணணும், பகவானே அப்படின்னு ஒன்று நினச்சி அவரை நினச்சிட்டு கிருஷ்ணார்ப்பணம், அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம். பெரிய ஸ்லோகங்கள்லாம் நமக்கு சொல்றதுக்கு தெரியாட்டாலும் அட்லீஸ்ட் அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கணும். ஓகே, எதையில்லாம இல்லை உங்களுக்கு நல்ல கிராண்டா ஏதாவது வாரத்தில் ஒரு நாளைக்கு நல்ல அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லி பண்ண முடிஞ்சா பண்ண. ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது, அதனால வீட்டில் இருக்கிறவெல்லாம் பண்ண முடியும்னா பண்ணலாம், அது தப்பு இல்லைது. சப்போஸ் மறந்து போயிட்டோம் அப்படின்னு டேபிள் உட்காந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னா அப்போ வந்து அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா அது தேவாமிர்தமா இருக்கும். அதே மாதிரி அவர் என்ன கொடுக்குறாரு எல்லாத்துக்கும், எந்த தவங்களையும் நீ செய்கிறோ எல்லாத்தையும் என்ன நினைச்சிருந்து நீ பண்ணு. ஓகே, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் வாழ்வை பக்குவப்படுத்தி கொண்டு முழுமுதற் கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்லலாம். அதுதான் 9.25 ஸ்லோகத்தினுடைய இது. இப்போ 10ஆம் புஷ்பம் தான் சொல்லியாச்சு உங்களுக்கு. 27க்கு வந்து உடலையும் ஆத்மாவையும் பாதுகாப்பதற்காக அனைவரும் வேலை செய்தாக வேண்டும். வாழ்வதற்கு ஏதேனும் உண்ண வேண்டும். கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். தேவைக்கு மேல் இருக்கும் செல்வம் கிருஷ்ண பக்திக்கு செலவழிக்கலாம். கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செய்வதன் மூலம் தியானத்தை பயிற்சி செய்து சிறந்த யோகி ஆக முடியும். ஓகே, நம்ம கிட்டக்கு நமக்கு சம்பளம் வந்து 10,000 ரூபாய் சம்பளம்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு 5% கூட வேண்டாம், இன்னும் கூட குறைச்ச 500 ரூபாய், இந்த 10,000 ரூபாயில ஒரு 500 ரூபாய், 500 ரூபாயில 200 ரூபாய் பகவானுக்கு அப்படின்னு அவருக்கு எடுத்து வச்சுட்டு பாக்கியை செலவழிச்சா பாக்கி எல்லாம் நமக்கு அதுலயே நமக்கு மீறுற அளவுக்கு அவர் பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா அந்த அளவு பகவானுக்கு நம்ம செலவழிக்கிறோம் அப்படின்னு பாவம் அவள் சம்பளத்துல நமக்காக இருக்கிறான்னு அவர் நம்ம கிட்டக்கு பிரியம் வச்சுட்டு நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு, நம்மள மேலே மேலே முன்னேறதுக்கு நமக்கு வழிவகுத்து கொடுப்பார். ஓகே, அதனால அதெல்லாம் வந்து இதெல்லாம் சின்ன சின்ன டிவோஷனல் சர்வீஸ்ன்னு சொல்றேன் இல்லையா. அதாவது டிவோஷனல் சர்வீஸ்னா சாண்டிங் த ஹோலி மந்த்ரா மட்டும் இல்லை. இப்போ நீங்க இந்த வகுப்புக்கு வந்திருக்கேன், இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ் பிடிச்சி போயிடுது, பகவத்கீதை கொஞ்சம் போது சாண்டிங்லாம் பண்ணி நம்மளை மாற்றிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னு வச்சுங்களேன். நம்ம என்ன பண்ணணும், இன்னும் ஒரு 4 பேருக்கு சொல்லி நீங்கள் எல்லாம் சேர்ந்து நீங்களும் படிங்கோ, இந்த மகா மந்திரத்தை உச்சரிங்கோ. கிளாஸில் வந்து படிக்காட்டாலும் அட்லீஸ்ட் நீங்கள் வெளியில் மகா மந்திரத்தின் மாதிரி உச்சரிச்சதுனால எனக்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நீங்களும் பண்ணுங்கன்னு நீங்கள் 4 பேருக்கு சொன்னால் அது ஒரு டிவோஷனல் சர்வீஸ். ஸோ அதனால் டிவோஷனல் சர்வீஸ்னால் போய் ஏதோ வந்து இதுவாக உட்காந்துட்டு பண்ணணும்னு அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். சின்ன சின்ன காரியங்கள் நம்ம என்னென்ன உபயோகமாக நம்மளால் முடியுங்கிற காரியம் தான் அவர் கேட்குறாரு. முடியாத காரியத்தை எந்த காரியத்தையுமே சொல்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி பண்ணணும். நம்மளோட சம்பளத்தில் கொஞ்சம் போகிற பகவானுக்கு. அதனால தான் நம்மளாம் கோயிலுக்கெல்லாம் போனால் நம்ம ஏன் ஒரு உண்டி பாக்ஸில் வந்து ஏதோ சில்லறையை எடுத்து போடுறோம், ஏதாவது 10 ரூபா போடுறோம், இல்லைன்னா 20 ரூபா போடுறோம். எதுக்காக போடுறோம், நம்மளோட இதில் பகவான் நம்மளோட காரியத்தை நமக்கு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் பண்ணோம் இது. ஆனால் அவர்கிட்ட நீங்கள் எந்த பகவான்கிட்டையும் நம்ம வேண்டியிருந்தாலும் இதை பண்ணி கொடுங்கோ அதை பண்ணி கொடுங்கோன்னு அவர்கிட்ட போய் நமக்கு அவர்கிட்ட ஆர்டர் போடக்கூடாது. பகவானே நான் இந்த மாதிரி இதில் இருக்கேன், எனக்கு நீ என்ன வழி வகுக்கிறியோ அது நல்ல வழியாக எனக்கு வகுத்து கொடு அப்படின்னு தான் வேண்டிக்கணும். வழியை எனக்கு இதை நீ பண்ணி கொடு அப்படின்னா உனக்கு டொனேஷன் போடுறேன் 500 ரூபா அப்படின்னு போய் அவர்கிட்ட போய் ஆர்டர் பண்ணிடலன்னா அவர் திரும்பி பார்க்கவே மாட்டார். புரியுறதா? நம்ம அன்பால தான் அவரை பிடிச்சி அழைச்சின்னு வர முடியும். நண்பனாக அவர் வரணும்னாக்க நம்மளுடைய அன்பு தான் அவருக்கு தேவை. தூய பக்தனா இருக்கிறது தான் இம்பார்ட்டன்ட். ஓகே, உடலையும் ஆத்மாவையும் பாதுகாப்பதற்காக அனைவரும் வேலை செய்தாக வேண்டும். வாழ்வதற்கு ஏதேனும் உண்ண வேண்டும். கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கணும். நம்ம கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செய்வதன் மூலம் தியானம் பயிற்சி செய்து சிறந்த யோகியாக முடியும். ஓகே, எஸ்மா 9.29 படிங்க. சமோகம் சர்வபூதேஷு நமே தேஷ்யோஸ்தி ந பிரியஹ ஏ பஜந்தி துமாம் பக்த்யா மஹீதே தேஷு சாப்யஹம். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாராபட்சம் காட்டுவதோ இல்லை.
நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நான் அவனுக்கு நண்பனாகிறேன். யாருகிட்டையும் அவருக்கு பொறாமை கிடையாது. யாருக்கும் பாராபட்சம் காட்ட மாட்டான். நீ பெரிய பணக்காரன் அப்படிங்கிறதுக்காக உனக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன், உனக்கு நான் இன்னும் அது பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன்னு அவர் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார். எல்லாருக்கும் சமமானவர், எல்லாருக்கும் ஈக்குவல். ஆனால் பக்தியோட அவருக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் அவன் எனக்கோட நான் அவனோட நண்பன் ஆயிடுவேன். அவனுக்கு நான் என்ன வேணாலும் நான் பண்ணுவேன். நானும் அவனுக்கு நண்பன் ஆவேன். நண்பன் ஆயிட்டானாக்க அவருக்கு இப்போ இந்த சுதாமா கதையில எப்படி போய் சுதாமா கால நண்பன் அவரான அவருடைய பக்தன்கிறது அவருக்கு தெரியும். அவர் ஃப்ரெண்டு ஒரு பக்தனாகவும் இருக்கார் இல்லையா? அதே மாதிரி தான் இது அர்ஜுனனும் பக்தனாக. அதனால தான் அர்ஜுனனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவன் வேற அர்ஜுனன் சொல்லிட்டு எனக்கு உங்களோட அன்பு இருந்தால் போகிறோம், எங்களுக்கு எந்த சேனையும் வேண்டாம், நாராயண சேனையெல்லாம் வேண்டாம். அவன் கௌரவர்கள்லாம் நாராயண சேனை வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போயிருக்கா. நான் அதெல்லாம் உண்மை, எனக்கு உங்கள் அன்பு இருந்தால் போதும்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அவருக்கு அன்பாக இருந்தாக்கா அவருக்கு என்ன வேணாலும் பண்ணுவார். ஓகே, பகவானுடைய தொண்டில் தனது வாழ்வை அர்ப்பணித்தது தவிர எந்த விருப்பமும் இல்லாதவன் உண்மையிலேயே சன்னியாசியாவான். ஓகே, எஸ் மா 9.30 படிங்க. अपि चेत्सु दुराचारो भजते माम् अनन्यभाक् साधुर्येव समन्तव्यः सम्यक् व्यवसितो हि सः. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். பக்தி தொண்டு டிவோஷனல் சர்வீஸ் கண்டிப்பா நல்லா சத்தையா பண்ணிட்டு அதையும் பண்ணிட்டு அவங்க ஒரு கெட்ட காரியம் பண்ணிட்டு இருந்தான்னாக்க அந்த கெட்ட காரியம் மறைஞ்சு போயிடும். அவர் பார்த்துருவார் அதுக்கு. ஏன்னா அவன் பண்றது நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கான். மேஜர் போர்ஷன் அவன் பண்றதே நல்லதுதான் பண்றான். அதனால அவன் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவன் எவ்வளவு மோசமா செயல் செஞ்சாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது இருக்கிறதுனால அவன் சாதுவாக கருதப்பட வேண்டும். ஓகே, எஸ்மா 31 சொல்லுமா. क्षिप्रं भवति धर्मात्मा सश्वचान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजान्विः जानिहि न मे भक्तः प्रणश्यति. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. என்னோட பக்தர் என்னைக்குமே அழிஞ்சு போக மாட்டான். அவனையே நான் அமைதியாக அவனை பகவான் அமைதியா அடைய வச்சே அவருக்கு அவரை என்னையுமே அழிய விட மாட்டேன். அவருக்கு வேணுங்கிற ஹெல்ப் எல்லாம் நான் பண்ணி கொடுத்து தான் இருப்பேன். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து மன உறுதியுடன் ஈடுபட்டுள்ளவன் வீழ்ச்சியுற்ற சமயத்தில் தோன்றினால் திவ்ய நிலையில் உள்ளவனாக கருதப்படுவான். இந்த முந்தின ஸ்லோகத்துக்கு மிகவும் மோசமான செயலை செய்தார் இல்லை, அவன் வீழ்ச்சியுற்றா இருந்தா கூட அவர் திவ்ய நிலையில் உள்ளவனாக கருதப்படுகிறார். ஓகே, ஹரே கிருஷ்ணா ஜபம் நிறுத்தாமல் தொடரப்பட வேண்டும். எதிர்பாராத வீழ்ச்சிகளில் இருந்து பக்தனை பாதுகாக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும், வீழ்ச்சியிலேருந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னாக்க நம்ம விடாத காலங்காத்தால எழுந்துட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஒரு மாலை கண்டிப்பா ஜபிக்கணும். ஒரு மாலைங்கிறது 108 டைம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிறது ஒரு டைம். இந்த மாதிரி 108 டைம்ஸ் ஒரு நாளைக்கு தயவு செய்து எல்லாரும் சொல்லுங்க. அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு கிளாஸ் முடிஞ்ச உடனே எனக்கு யாருக்கெல்லாம் அதில் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்குங்கிறத எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மாலை பண்ணுறவர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. அப்புறமா அதை ஒரு மாலைங்கிறத 16 மாலை வரைக்கும் சொல்லுங்க. 16 மாலை காலமும் எனக்கு 16 மாலை ஜபிக்கிறவாழமும் எனக்கு சொல்லுங்க என்னென்ன பண்ணுங்க, எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு. நானும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். எஸ்மா 32 படிங்க. மாம் ஹி பார்த்த வியாபஸ்ரித்ய ஏபி ஸ்யூஹ பாபயோனயஹ ஸ்ரீயோ வைஷ்யஸ்ததா சூத்ரஸ் தேபி யாந்தி பராம் கதிம். கிருஷ்ணாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். எந்த ஜாதிக்காரர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெரிய
வைசியர்களாக இருந்தாலும் சரி, சூதரர்களாக இருந்தாலும் சரி, சத்திரியனாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதிக்காரர்களாக இருந்தாலும் அவர்கிட்ட சரணடைஞ்சாச்சுன்னா அவ பரமகதியை அடைய முடியும். பக்தி தொண்டில் உயர்ந்த தாழ்ந்த வகுப்பை சார்ந்த மக்களிடையே எவ்வித வேறுபாடும் இல்லை. நீ உயர்ந்த ஜாதி, இந்த நான் தாழ்ந்த ஜாதி, அந்த வேறுபாடே கிடையாது. இதுக்குள்ள ஒன்ஸ் பகவத்கீதைன்னு நம்ம படிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா நம்ம பகவத்கீதையில நம்பிக்கை வச்சவளா இருக்கிறதுனால, அது நீங்க முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஜாதிக்காரர்களா இருந்தாலும் சரி, இல்ல உயர்ந்த ஜாதியா இருந்தாலும் எல்லாரும் அவருக்கு முன்னாடி சமம். ஓகே, அது மாத்திரம் வச்சுக்கோங்க. எல்லாரும் ஒரே இதுதான். அதுல ஒவ்வொரு லெவல் இதுல இருக்கு. பகவத்கீதை படிக்க படிக்க நமக்கு எப்படி எல்லாம் படிச்சு நம்ம இந்த சாண்டிங்லாம் பண்றோம் இல்லையா? ஒரு ரவுண்டு பண்றோம், அப்புறம் 16 ரவுண்டு பண்றோம். அப்புறம் நிறைய இதெல்லாம் இருக்கு. இதுல எல்லாம் அந்த அவ கொடுக்குற எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்ம பாஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்னாக்க தீக்ஷா லெவல்னு வரும். தீக்ஷால முதல் தீக்ஷா நம்ம ஓகே, செகண்ட் தீக்ஷா வரும்போது நம்ம எல்லாரும் பிராமின்ஸ் ஆகிட முடியும். பூனல் போட்டு விட்டுருவா. அதெல்லாம் பண்ணலாம். அது அந்த இதை அடையணும்னாக்க நம்ம இதை எல்லாத்தையும் முதல்ல ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸு 16 ரவுண்டு சாண்ட் பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணினாக்க எல்லாராலையும் பண்ண முடியும். முடியாதுன்னே கிடையாது. அது தயவு செய்து எல்லாரும் பண்ணுங்க. எஸ்மா 34 படிங்க. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத்பராயணஹ. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். அந்த மாதிரி நீ பண்ணினேனாக்க என்னிடத்துக்கு முழுமையா லயித்து என்கிட்ட வர முடியும். என்ன பண்ணணும்? மனசை நம்ம ஃபுல்லும் அவர்கிட்ட ஈடுபடுத்தி வச்சுக்கணும். அவருக்கு பக்தனாகணும், அவருக்கு வந்தனை செய்யணும், அவரை வழிபடணும். இதெல்லாம் பண்ணணும். ஓகே, களங்கமான இந்த ஜடங்களின் பந்தத்திலிருந்து விடுவதற்கான ஒரே வழி கிருஷ்ண உணர்வே. இதுல இருந்து என்ன தெரியுது? கிருஷ்ண உணர்வு தான் ஒரே வழி. இந்த உலகத்துல இருக்கிற களங்கமான இந்த உலகத்திலிருந்து ஜட உலகின் பந்தத்திலிருந்து விடுவதற்கான ஒரே வழி கிருஷ்ண உணர்வு. ஸோ இந்த சாப்டர்ல அவ்வளவுதான். இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. அத்தியாயம் 9 அறிவு அப்படின்னு. அறிவு பெறுபவரின் தகுதி, இந்த அறிவின் இயற்கை, அதை பத்தி. அப்புறம் நினைத்து பார்க்க முடியாத பகவான், அது எப்படிங்கிறது அதை பத்தி. 3வது யார் பக்தியை அலட்சியப்படுத்துகிறார்கள். சில பேர் மறுக்கிறா, சில பேர் கிருஷ்ண செயல்பாடுகள் இருக்க பலன்கள் என்ன அப்படிங்கிறது பிரிச்சு கொடுத்துருக்கு. அப்புறம் பக்தி தொண்டின் மகிமைகள். கிருஷ்ணரை வழிபடுவதில் எளிமை இருக்கணும், துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும், நித்திய ஆனந்த வாழ்க்கை கிடைக்கும். இதுதான் இந்த சாப்டர்னுடைய இம்பார்ட்டன்ட் சாராம்சம். ஸோ இதுல 2 ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராஜவித்யா ராஜகுக்கியம் படிக்க சொல்லியிருக்கேன் அவங்கள. ஃபலம் பத்திரம் புஷ்பம் பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம், அந்த ஸ்லோகத்தையும் மனசுல பைஹார்ட் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இந்த சாப்டர் நம்ம என்ன இது வாழ்க்கைக்கான பாடம் கிடைக்குது. நமது மகிழ்ச்சிக்கான தேடலில் அது நீடித்து இருப்பதா, பலன் உள்ளதா, மேலும் ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததா என்று பார்க்க மறவாதிருப்போம். நம்ம செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றும் அந்த மாதிரி இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்மளாவே நம்ம ஒரு எக்ஸாம் மாதிரி நம்ம போட்டு அதில் கரெக்டாக ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததா அப்படின்னு நம்மளா செலெக்ஷன் பண்ணி அதுக்கு டயத்தை ஒதுக்கி அதை பண்ணணும். இது நமக்கு இன்னைக்கு கற்றுட்ட பாடம், வாழ்க்கைக்கான பாடம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு டைம் இருக்கிறதுனால இதனோடய சேர்ந்து நம்ம போலிங்கும் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. போலிங் தெரியுதா? வரலையே, இன்னும் போலிங் வரலையே. ஓகே, தெரியுது. எல்லாரும் அதை படிச்சுட்டு அதுக்கு
கரெக்ட் ஆன்சர் எழுதுங்க பார்க்கலாம். கீழ்கண்டவற்றில் எந்த கருத்து பகவத்கீதையின் மேன்மையை உணர்த்துகிறது? சமூகத்தின் மதத்தை விளக்குகிறதா? கல்வி அறிவு தருகிறதா? ஒரு அறிவியல் கதையா? அனைத்து கல்வியின் அரசனும் மற்றும் மிக தூய்மையான அறிவு கிடைக்கிறதா? பகவத்கீதை 9.10 படி பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் யார் மேற்பார்வையில் அசைகின்ற அசையாத அனைத்தும் யார் மேற்பார்வையில் இயங்குகிறது? பகவான் கிருஷ்ணரா, வருணனா, பிரம்மதேவரா, இந்திரதேவரா? ஒரு பிரபஞ்ச படைப்புக்கு காரணமாக இருக்கும் பகவான் கிருஷ்ணர் மனித உருவில் தோன்றும் போது யாரால் புரிந்து கொள்ள முடிவதில்லை? பௌதிக ஆசையிலிருந்து அறிவிலிருந்து அசுரர்களின் நாத்திக தன்மையுடையவர். பகவத்கீதையை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் மேலுள்ளவை அனைத்தும். பகவான் கிருஷ்ணர் பக்தர்கள் என்று யாரை குறிப்பிடுகிறார்? எப்போதாவது கோயிலுக்கு போறவரா? கடுமையான விரதம் இருந்து வழிபடுபவர்களையா? தினமும் கீர்த்தனம் செய்பவர்களையா? உறுதியுடன் மௌனம் இருப்பவர்களையா? பகவான் கிருஷ்ணர் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிச்சயமாக வழிபடும் பக்தர்களை எப்படி காக்கிறார்? வேண்டுதலை கொடுப்பதில்லை, வேண்டியவற்றை கொடுத்து இருப்பதை காக்கிறார். வேண்டியவற்றை கொடுத்து இருப்பதை காக்கிறார். நாம் வேண்டுவதை கொடுத்து இருப்பதை எடுக்கிறார். நமக்கு வேண்டியதையும் கொடுப்பதில்லை, இருப்பதையும் காப்பதும் இல்லை. ஓகே, போலோட ரிசல்ட் பார்த்துக்கலாமா? முதல் கொஸ்டினுக்கு அனைத்து கல்வியின் அரசன். வெரி குட். பகவத்கீதை 9.10 படி அது பகவான் கிருஷ்ணர், அதுவும் கரெக்ட். மூணாவது, ஒரு பிரபஞ்ச படைப்புக்கு காரணமாக இருக்கும் பகவான் கிருஷ்ணரை மனித உருவில் தோன்றும் போது யாரால் புரிந்து கொள்ள முடிவதில்லை? யாரால் புரிஞ்சுக்க முடியாது? பௌதிக ஆசைகள் அறிவிழந்த மூடர்களால் தான் புரிஞ்சுக்க முடியாது. ஓகே, ஓகே, மேலுள்ளவை அனைத்தும் கரெக்ட். ஸோ யார் தப்பு பண்ணியிருக்கீங்களோ அவங்க கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. எல்லா பாயிண்ட்டும் தான் இருக்கு. பகவான் கிருஷ்ணர் நாலாவது கொஸ்டினுக்கு தினமும் கீர்த்தனம் செய்து உறுதியுடன் வழிபடுவார். வெரி குட். அஞ்சாவது கொஸ்டின், பகவான் கிருஷ்ணர் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிச்சயமாக வழிபடும் பக்தர்களை எப்படி காக்கிறார்? வேண்டியவற்றை கொடுத்து இருப்பதையும் காக்கிறார். வெரி குட், தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு ரவுண்டு ஒன் டைம் ஹரே கிருஷ்ணா சொல்லிவிட்டு கிளாஸை வைண்ட் அப் பண்ணலாம். ரெக்கார்டிங் செக்ஷன். ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே.